Hello friends, welcome back to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Rx100 தான். நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க Rx100 எப்போ போடுவீங்கன்னு. நம்ம ஏன் Rx100 போடலைன்னா பார்த்தீங்கன்னா எஃப்சி உள்ள வண்டி கிடைக்கலைங்க. எஃப்சி உள்ள வண்டி பார்த்தீங்கன்னா 110 120 அந்த மாதிரி சொல்கிறாங்க. எஃப்சி கரண்டில் உள்ள வண்டி மட்டும் தான் நான் எடுக்கிறேன். உங்களுக்கே தெரியும் எஃப்சி இல்லாத வண்டி எடுக்கலாம். அது மெயினாக Rx100 பார்த்தீங்கன்னா பார்த்தாலே போலீஸ் செக் பண்ணுவாங்க. நம்ம எஃப்சி இல்லாத வண்டி வந்து நம்ம ஓட்ட முடியாது. கண்டிப்பாக எஃப்சி உள்ள வண்டி தான் எடுக்கணும். ஸோ அந்த வண்டி தேடி கண்டுபிடிக்கிறது தான் இவ்வளோ டைம். அதுவும் ரேட்டும் கம்மியாக இருக்கணும், இன்ஜினும் நல்லா இருக்கணும், அவுட்லுக்கும் நமக்கு ஓரளவு டீசெண்டாக அழகாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான், ஏன்னா நம்ம பட்ஜெட் வந்து அதிகம் Rx100 கிட்டத்தட்ட ₹1 கிட்ட போகுது. ஸோ அந்த மாதிரி இதை எடுக்கணும். இன்னொரு கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஸ்லோவாக வீடியோ போட்டிங்கன்னா நீங்கள் எப்போ இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க, நான் அந்த எஃப்சி உள்ள வண்டியை பார்க்குறதுக்காண்டி தான் இவ்வளோ வெயிட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வண்டியை பற்றி பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 95 மாடல் Rx100 தான். Rx100 இது வந்து எஃப்சி கரண்ட், ஸ்மார்ட் கார்டு எஃப்சி கரெக்டாக இருக்குதுங்க. எஃப்சி கரண்டாக இருக்குது. எஃப்சி கரண்டாக இல்லாத வண்டி நான் எடுக்க மாட்டேன். அதே மாதிரி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. அவுட்லுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இந்த இன்ஜின் கம்பார்ட்மெண்ட்லாம் பாருங்களா, ரொம்ப அழகாக அந்த நீட்டாக நல்ல பெயிண்ட், அந்த லோக்கலான பெயிண்ட் அடிக்கல. அதே மாதிரி டேங்க் எல்லாமே பாருங்கள். அந்த லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நமக்கு ஒரு விண்டேஜ் ஃபீல் ஒன்று கிடைக்குது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரில் மட்டும் ஒரு இடத்துல வந்து வெல்டு வச்சுருக்குறாங்க சைலன்சரில். அதே மாதிரி முன்னாடி இருக்கிறது வந்து ஒரிஜினல் மட்கார்டுங்க. ஒரிஜினல் மட்கார்டு அதில் சின்ன டேமேஜ் இருக்குது. ஆனால் ஒரிஜினல் மட்கார்டாக இருக்கிறதுனால இதை நம்ம மாற்ற வேணாம், அப்படியே வச்சுருக்கிறது நல்லது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ₹500 மட்கார்டு கிடைக்குது. சப்போஸ் நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா இந்த மட்கார்டை வச்சுக்கோங்க, எடுத்து தூர விட்றாதீங்க. கண்டிப்பாக இதுதான் வந்து வேல்யூ. அதுமாதிரி டேங்க் இதெல்லாமே ஒரிஜினல் தாங்க. பெயிண்டிங்கும் நல்ல பெயிண்டிங், நல்லா இருக்குது வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஒரு 70 to 75% இருக்கும் டயரு. பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% இருக்கும். ஸோ வண்டியில் செலவு எதுவுமே இல்லைங்க. பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. வண்டி நல்லா டீசெண்டாக லுக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,500. நிறைய கேட்பீங்க நீங்கள், அந்த எஃபிலெலாம் போட்டிருக்காங்க பாருங்க, இது எஃப்சி இல்லாத வண்டி. அந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து 2012 வரைக்கும் எஃப்சி உள்ள வண்டி ஒன்று 2012 வரைக்கும் ஆன்லைனில் அப்டேட் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் அப்டேட் ஆகலை. ஆக்சுவலாக அந்த வண்டி நமக்கு சொன்னாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா Rx100 சொன்னாங்க. நம்ம இன்ஜினை பார்த்தோம்னா அது வந்து ஒரு 135 இன்ஜின். அது போக அந்த வண்டியில் மட்டுமே ₹7,500 ஃபைன் இருக்குது. அந்தளவு வச்சுருக்காங்க. ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி எந்த வண்டியும் எடுக்கிறதுல எல்லாமே நீட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வண்டியை எடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியை நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி காணிக்கிறேன். இன்ஜின் சவுண்ட்லாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின் சவுண்டும் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து எடுக்கலாம். நமக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.